என்ட்ட எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்குற ஒரு கேள்வி. "உனக்கு எப்படி சப்போர்ட்ல வேலை கிடைச்சது? சப்போர்ட்ல வேலை கிடைக்கணும்னா என்னென்ன தெரிஞ்சிருக்கணும்? என்னென்ன பண்ணணும்?" சொல்லலாம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு வடிவேல் சார் காமெடி ஒண்ணு இருக்குது. "ஏய் நீ எப்புட்றா ரவுடி ஆன?" அப்படின்னு கேட்பான். மேல கீழ பார்த்தாய்ங்க, கைய கால அமுக்க சொல்ட்டாய்ங்க அப்படிம்பாரு. அந்த மாரி என்னோட இன்டர்வியூலலாம் என்கிட்ட வந்து கேட்டாய்ங்க, "உனக்கு என்னமாவது இந்த கோடிங், கீடிங் தெரியுமாப்பா? என்னென்ன லாங்குவேஜ் அடிஷனலா தெரியும்? உன்னோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்லாம் எப்படி?" அப்படி இப்படின்னு கேட்டாய்ங்க. நான் வந்து எதுக்குமே தெரியாதுங்க. தெரியாது, தெரியாது. எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒண்ணுமே தெரியாதா? அப்ப போ. சப்போர்ட் டீமுக்கு போ. அதுதான் உனக்கு லாயக்கானது. ஆ நைட் ஷிஃப்ட் பாரு. அதிகமா நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ்லாம் தருவோம். நெறைய காசு சம்பாரிக்கலாம். டெவலப்மெண்ட் ஒர்க் பண்றவங்கள விட பரவாயில்லையே! ஒண்ணுமே தெரியலைன்னாலும் கோடிங் அடிக்கிறவங்கள விட காசு கூட வருமா? இது நல்லா இருக்கே! அப்படின்னு போய் ஜாயின் பண்ணது தான் சப்போர்ட். மத்தபடி ஒண்ணும் இல்லங்க. வெட்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் இருக்கக்கூடாது. சப்போர்ட்ல வேலை பார்க்கும்போது. அது மட்டும் இருந்தா போதும்.